ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட தரமான தலச்சேரி பெட்டையாடு ப்ளஸ் கெடா இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 5 to 20 கிலோ, 22 கிலோ அந்த ரேஞ்சில் இருக்குது. தேவைப்படுறவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறோம். தரமான தலச்சேரி பெட்டை குட்டி இருக்குங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட தரமான தலச்சேரி பெட்டையாடு ப்ளஸ் கெடா இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 5 to 20 கிலோ, 22 கிலோ அந்த ரேஞ்சில் இருக்குது. தேவைப்படுறவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறோம். தரமான தலச்சேரி பெட்டை குட்டி இருக்குங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.